மேதாப்பூர் கிராமத்தோட தலைவர் தன்னோட மகன் அஜயோட வாழ்ந்து வந்தாரு. அஜய்க்கு படிப்புனாலே அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். மேல் படிப்பு படிக்க நகரத்துக்கு தான் போகணும். அதனால மேல் படிப்புக்காக இந்த கிராமத்தை விட்டு போக அவன் முடிவெடுத்தான். அப்பா, நான் நகரத்துக்கு போய் மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. தாராளமா போய் படிப்பா. ஆனா ஒரு விஷயம், நீ நகரத்துக்கு போறது படிப்புக்காக மட்டும்தான். அதுல மட்டும்தான் உன்னோட கவனம் இருக்கணும், சரியா? கண்டிப்பாப்பா. கொஞ்ச நாள்லயே அஜய் மேல் படிப்புக்காக நகரத்துக்கு போயிடுறான். அப்படியே நாளாக அஜய் தன்னோட படிப்பை முடிச்சிடறான். மேல் படிப்பு படிச்சுட்டு இருக்கும் போதே அவன் மஞ்சுங்கிற பொண்ணை காதலிக்க ஆரம்பிச்சிடறான். மஞ்சு, நான் உன்னை இங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் உன்னை என் கிராமத்துக்கு கூட்டிட்டு போக முடியும். ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்காம போனா எங்க அப்பா உன்னை ஏத்துக்க மாட்டாரு. மஞ்சு எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறா. மஞ்சு பெங்காலை சேர்ந்த பொண்ணு. அவளுக்கு மத்தவங்களை வசியம் பண்றது தெரியும். அஜய கூட அவதான் வசியப்படுத்தி தன்னோட காதல் வலையில விழ வச்சா. கொஞ்ச நாள்லயே அஜய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மஞ்சுவோட தன்னோட கிராமத்துக்கு வந்துடுறான். மகனை பார்த்த உடனே, அஜய் வந்துட்டியாப்பா? நான் இதுக்கு மேல உன்னை எந்த வெளியூருக்கும் அனுப்புறதா இல்லப்பா. ஆமா, இந்த பொண்ணு யாருப்பா? மஞ்சு உடனே அவரோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறா. அடடடா, யாருமா நீ? நீ ஏன் என் காலில் விழுற? மஞ்சு வாயை திறந்து எதுவும் பேசவே இல்லை. அப்பா, இவதான் மஞ்சு, உங்களுடைய மருமக. இத கேட்டதும் அதிர்ச்சியில கிராம தலைவர் கோபமா தன்னோட ரூமுக்குள்ள போயிடுறாரு. கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் அஜய் தன்னோட அப்பாவோட ரூமுக்கு போய் அவரை சமாதானப்படுத்துறான். அதிக பாசம் உள்ள அப்பானால எவ்வளவு நேரம் தான் கோபத்தை பொறுத்துக்க முடியும். அவரும் மஞ்சுவை தன்னோட மருமகளா ஏத்துக்கிறாரு. எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஒரு நாள் கிராம தலைவர் தன்னோட மருமக மஞ்சு ஏதோ மந்திரமாயம் செஞ்சிட்டு இருக்கிறத பாக்குறாரு. மஞ்சு, என்னமா இது? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சரி சரி, கிழவா, நான் இங்க பண்ணிட்டு இருக்கிற எல்லா பூஜையும் நீ பாத்துட்டியா? ரொம்ப நல்லது. நான் என்னுடைய பேய் பிசாசுங்களை சந்தோஷப்படுத்தணும்னா அதுக்கு யாராவது ஒருத்தரை பலி கொடுத்தே ஆகணும். நீயா இங்க வந்து என் வேலைய ரொம்ப சுலபமாக்கிட்ட. நான் இப்ப உன்னையே பலி கொடுக்க போறேன். அப்ப இது எல்லாத்தையும் அஜய் ஒளிஞ்சிருந்து பாக்குறான். மஞ்சு கிராம தலைவரோட கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்கிறான். அஜய் கத்தி கூப்பாடு போட்டதுல கிராம மக்கள் எல்லாருமே வர ஆரம்பிக்கிறாங்க. கிராம மக்கள் கிட்ட அஜய் எல்லா உண்மையும் சொல்றான். கிராம மக்கள் அதிர்ச்சியோட அங்க பாக்குறாங்க. மந்திர கோடுகள் வரைஞ்சு மண்டவோடு இருக்கிறதையும் மஞ்சு அந்த ஜமீன்தாரோட கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கிறதையும் பாக்குறாங்க. கிராமத்து மக்கள் எல்லாரும் மஞ்சு கிட்ட இருந்து அவரை காப்பாத்துறாங்க. மந்திரக்காரி மஞ்சுவை ஒரு மரத்துல கட்டி போட்டுடுறாங்க. அந்த சமயம் பார்த்து பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிக்கும். அப்ப அந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் அவளை அப்படியே விட்டுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. கட்டப்பட்ட மந்திரக்காரி மஞ்சு கோபமா என்ன சொல்றான்னா, நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மலையில என்ன கட்டி போட்டுட்டீங்கல்ல, இனிமே இந்த கிராமத்துல எப்ப மழை பெஞ்சாலும் அது ரத்த மழையா தான் இருக்கும். அந்த ரத்த மலையில நினைறவங்க அப்படியே துடிச்சு செத்துடுவாங்க. மஞ்சு மலையிலேயே ராத்திரி முழுக்க இருந்ததுனால செத்து போயிடுறான். அடுத்த நாள் காலையில அஜய் செத்து போன தன்னோட மனைவி மஞ்சுவையும் அவளோட மந்திர பொருட்களையும் எரிக்கிறான். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அஜய் மார்க்கெட்ல இருந்து வீட்டுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். அப்ப உடனே மழை பெய்ய ஆரம்பிக்கும். அந்த மழை கொஞ்ச நேரத்திலேயே ரத்த மழையா மாறி ரத்த மழையில நனையிறவங்க எல்லாருமே செத்துறாங்க. அஜயும் ரத்த மலையில நனைஞ்சு செத்து போயிடுறான். இது எல்லாத்தையும் கிராம தலைவர் பார்த்ததும், ஐயோ கடவுளே, என்ன இது கொடுமை! இந்த ரத்த மலையில இருந்து எங்க கிராமத்தையும் கிராம மக்களையும் நீ தான் காப்பாற்றணும். அப்போ ஒரு பயங்கரமான குரல் கேக்குது. இந்த ரத்த மலையில இருந்து யாராலையும் தப்பிக்கவே முடியாது. யாரும் மிஞ்ச மாட்டீங்க. நீங்க எல்லாரும் செத்து போக போறீங்க. அந்த பயங்கரமான குரலை கேட்டதும் கிராம மக்கள் எல்லாருமே ரொம்பவே பயந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில அந்த ரத்த மலை நின்னுடுது. மழை நின்னதும் வீட்டுக்குள்ள பயந்து இருந்த கிராமத்து மக்கள் எல்லாரும் வெளியே வந்து ஒண்ணு கூடி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ, என்னப்பா இது? நம்ம கிராம தலைவரோட மருமகளோட சாபத்தினாலதான் இந்த ரத்த மழை பெய்யுது. ஆமா, கரெக்டா சொன்னீங்க. அவளுக்கு வசியம், மந்திரஜாலம், சூனியம் எல்லாமே தெரிஞ்சவளாச்சே. அப்படிப்பட்டவ விட்ட சாபத்தினாலதான் இது எல்லாமே இந்த மாதிரி நடக்குது. இதுல இருந்து நம்ம கிராமமும் நம்ம கிராமத்து மக்களும் எப்படி தப்பிக்க போறோன்னு தெரியலையே. இதுக்கு எந்த வழியுமே இல்லையா? நாம எல்லாரும் இந்த கிராமத்து மலையில நனைஞ்சு செத்து போக வேண்டியது தானா? இதுல இருந்து தப்பிக்க நாம ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு ஆகணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் இப்படியே போகுது. ஒரு சாமியார் கிட்ட இத பத்தி சொல்றதுக்காக கிராமத்துக்காரங்க போறாங்க. அப்போ ரத்த மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதுல நனைஞ்ச ஊர் மக்கள்,
மழையில நனைஞ்ச நிறைய கிராமத்து மக்கள் இறந்து போயிடுறாங்க. இதனால கிராமமே ரொம்ப பயத்துல நடுங்க ஆரம்பிச்சது. அன்னைக்கு ராத்திரி ஒரு பயங்கரமான குரல் கேட்குது. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ராத்திரியில அடிக்கடி ரத்த மழை பெய்ய ஆரம்பிச்சது. ஊர் மக்களும் யாரும் வெளியே வர்றதே கிடையாது. மழை பெய்யாத போது ஊர் மக்கள் வெளியே வந்து பேசிப்பாங்க. இப்படியே போயிட்டு இருந்தா ஊர்ல ஒருத்தர் கூட உயிரோட இருக்க மாட்டோம்ப்பா. சரியா சொன்னப்பா, எனக்கு அதான் ரொம்ப பயமா இருக்கு. என்ன பண்றது, ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க. கொஞ்சம் தொலைவுல சூரத் கட்சுங்கிற ஒரு ஊர்ல ஒரு சாமியார் இருக்காரு. அவரை போய் நாம பார்த்தா ஏதாவது வழி கிடைக்கும்னு நினைக்கிறேன். உடனே 2 பேரும் சூரஜ் கட்சுக்கு அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக போறாங்க. அங்க போய் சாமியாரை பார்த்ததும் கிராமத்துல நடக்கிற எல்லா மர்மங்களையும் சாமியார் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு சாமியாரு, அவ ஒரு சூனியக்கார பொண்ணா இருந்திருக்கா. அவளோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னா நீங்க எல்லாருமா சேர்ந்து அவளை எந்த மரத்துல கட்டி போட்டீங்களோ வர அமாவாசை அன்னைக்கு அந்த மரத்தை நீங்க தீயிட்டு எரிச்சிடுங்க. அப்பதான் அவளோட ஆத்மாவும் சாந்தி அடையும், இந்த ரத்த மழையும் நின்னுடும், உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் தீந்துடும். சாமியார் சொன்னதை கேட்டுக்கிட்டு கிராமத்துக்கு திரும்புறாங்க. அமாவாசை இரவு அன்னைக்கு ஊருக்காரங்க 4-5 பேர் சேர்ந்துக்கிட்டு கையில தீப்பந்தத்தோட பயந்துக்கிட்டு அந்த மரத்தை எரிக்கிறதுக்காக போறாங்க. அப்போ அந்த மரத்துல இருந்து அந்த பேய் வெளியே வருது. ஓ அப்படியா? கிராமத்தாளுங்க எல்லாம் சேர்ந்து என்னை எரிக்க வந்துட்டீங்களா? என்னுடைய ஆத்மா இந்த மரத்துக்குள்ளதான் இருக்குன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களால இதை எரிக்க முடியாது. இத சொல்லிட்டு அந்த பேய் என்ன பண்றான்னா, அங்க இருந்த கிராமத்து மக்களை தன்னோட தீய சக்தியால அவங்கள ஆகாயத்துல பறக்க விடுறான். எல்லாரும் பயத்துல கத்த ஆரம்பிக்கிறான். அப்போ பயங்கரமா இருட்டிட்டு வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் நாம எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது போல இருக்கு. ரத்த மழையை எல்லா வேலையும் ஈஸியா முடிச்சிடும். என்னுடைய வேலையை அந்த மழை ஈஸியா முடிச்சிடுச்சு. கிராமத்துக்காரங்க ஒன்றும் செய்ய முடியாம பயத்துல அப்படியே நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூட்டத்துல இருந்த ஒரு ஆளு தைரியமா அந்த மரத்தை எரிக்கிறதுக்காக வராரு. அப்ப அந்த பேய் என்ன பண்ணுதுன்னா, அந்த ஆளு அப்படியே தலைகீழா மரத்துல தொங்க விட்டுடுது. அவன் அங்கேயே இறந்து போயிடறான். கொஞ்ச நேரத்திலேயே மழை பெய்ய ஆரம்பிக்குது. பேய் சந்தோஷத்துல சிரிக்க ஆரம்பிக்குது. மலையிலிருந்து உயிரை காப்பாத்திக்க கிராம மக்கள் ஓட ஆரம்பிக்கிறாங்க. வேகமா ஓடிக்கிட்டே இருக்காங்க. அதுல 2 பேர் மட்டும் ஒதுங்க வழி இல்லாம ஓடிட்டு இருக்கும்போது அந்த மலையில நனைஞ்சு செத்து போயிடுறாங்க. கிராம மக்களோட மொத்த நம்பிக்கையும் குலைஞ்சு போயிடுது. அவங்களுக்கு பயம் இன்னும் அதிகமாகுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அமருங்கிற ஒரு பையன் அந்த கிராமத்துக்குள்ள புதுசா வரான். அவன் கிராமத்து மக்கள் கிட்ட கிராம தலைவரை பத்தி விசாரிக்கிறான். உங்களால கிராம தலைவர் வீடு எங்க இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் வழி சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்றேன் தம்பி. ஆனா அதுக்கு முன்னாடி நீ யாருன்னு முதல்ல சொல்லு. என் அக்கா தான் இந்த கிராம தலைவரோட மருமக. அவ ரொம்ப நாளாவே எங்க வீட்டுக்கே வர்றதில்ல. போன் அடிச்சா போனும் எடுக்கிறதே கிடையாது. அவளுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நான் ஒரு நாள் அவகிட்ட பேசினேன். அப்பதான் அவ எனக்கு இந்த அட்ரஸையே கொடுத்தா. ஓ, நீ அந்த மஞ்சுவோட தம்பியா? வா வா, நானே உன்னை கிராம தலைவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அந்த கிராமத்தாலு ஊர் தலைவரோட வீட்டுக்கு அமர அழைச்சிட்டு போறாரு. அவனை உட்கார வச்சுட்டு கிராம தலைவர்கிட்ட ஒரு விஷயத்த ரகசியமா சொல்றாரு. ஐயா, இவன் தான் அந்த மந்திரக்காரி மஞ்சுவோட தம்பி. எனக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, அந்த பேய்கிட்ட இருந்து நம்ம ஊருக்காரங்க எல்லாரும் தப்பிக்கிறதுக்கு இவன் தான் நமக்கு சரியான வழி. இன்னும் 2 நாளுக்கு அப்புறம் அமாவாசை வருது. இவனை இந்த ஊரை விட்டு போவாம எப்படியாவது இங்க தங்க வச்சிடணும். அமாவாசை அன்னைக்கு நாம அந்த மோசமான மரத்தை எரிக்க போகும்போது அந்த பேய் எப்படியும் நம்மளை தாக்கிறதுக்காக வெளியே வரும். அப்போ அவ தம்பிய அவ முன்னாடி நிறுத்திடலாம். அவனை நாம கொல்லக்கூடாது. அப்படின்னா நீ இந்த கிராமத்தை விட்டே போயிடணும்னு அந்த பேய்கிட்ட சத்தியம் வாங்கிடலாம். 2 நாளைக்கு அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிக்குது.
அமருக்கு இந்த ஊர்ல ரத்த மழை பெய்யும், அந்த ரத்த மலையில நினைறவங்க இறந்து போயிடுவாங்கன்னு தெரியாது. இவன் ஜாலியா மலையில நினைஞ்சு விளையாட ஆரம்பிக்கிறான். அப்போ ரத்த மழை பெய்யறத பாக்குறான். ஐயோ, இது என்ன மாதிரியான மலை? வித்தியாசமா இருக்கு. ஐயோ, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க. அக்கா, அக்கா நீ எங்க இருக்க? அக்கா, என்ன இந்த ரத்த மலையில இருந்து காப்பாத்து அக்கா. தம்பியோட குரலை கேட்டு அந்த பேய் உடனே மரத்துல இருந்து வெளியே வருது. ஐயோ, இது அமரோட குரல் மாதிரியே இருக்கே. நான் அவனை இந்த ரத்த மலையில இருந்து காப்பாத்தியே ஆகணுமே. அந்த பேய் தன் தம்பியை காப்பாத்த எதுவும் யோசிக்காம மலையில நனைஞ்சு போறான். மழை அவன் மேல பட அவளோட உடம்பு எரிய ஆரம்பிச்சு அவளும் அவளோட தம்பியும் அந்த ரத்த மலையில நனைஞ்சு இறந்து போயிடுறாங்க. அந்த பேயோட ஆத்மா ஒரேடியா அந்த கிராமத்தை விட்டு வெளியே போயிடுது. இத பார்த்த கிராம தலைவர், நாம எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லாம போச்சே. அவளோட கர்மத்துக்கான பலனை அனுபவிச்சிட்டா. இனி நம்ம கிராமம் இந்த பேயோட ஆபத்துல இருந்து தப்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறமும் அந்த கிராமத்துல மழை பெய்யுது. ஆனா அது வெறும் சாதாரண மழை தான். ஊர் மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி இந்த மழையில நல்ல சந்தோஷமா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. எப்படியோ இந்த கிராம மக்களுக்கு அந்த பேய்கிட்ட இருந்தோ ரத்த மழையில இருந்தோ விடுதலை கிடைச்சது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.